வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பை பார்ப்போம். வறட்சியின் காரணமாக லங்காவியில் பல இடங்களில் தண்ணீர் தட்டுப்பாடு தொடரும் என சடா எனப்படும் ஷரிகாட் ஆயிர் டருல் அமான் தெரிவித்திருக்கிறது. புக்கான்குவா, பந்தாய் செனாங், பந்தாய் துங்கா மற்றும் சுற்றுவட்டார பகுதி தண்ணீர் தட்டுப்பாடு பாதிப்பை எதிர்நோக்கியுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எல்னினோ எனப்படும் நீண்ட மற்றும் வறண்ட வறட்சி காலம் தீபகற்ப மலேசியாவின் வடக்கு பகுதியை தற்போது பாதித்து வருகிறது. இதனால் சுங்கை மலாக்கா ஆற்றில் நீர்மட்டம் குறைந்து வருவதால் குறிப்பாக விடுமுறை மற்றும் பள்ளி நாட்களில் சுத்திகரிக்கப்பட்ட தண்ணீருக்கான அதிகரித்து வரும் தேவையை சமாளிப்பதில் கெடா நீர் நிறுவனம் சிரமத்தை எதிர்நோக்கியுள்ளது. லங்காவியில் உள்ள அனைத்து நீர் சுத்திகரிப்பு நிலையங்களிலும் உற்பத்தி குறைந்து வருவதாகவும் சுங்கை மலாக்காவில் நீர்மட்டம் இயல்பு நிலைக்கு திரும்பும் வரை இது தொடரும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பெர்லிஸில் சுங்கைபாரு ஆற்றிலுள்ள சுத்திகரிப்பு நிலையத்திலிருந்து லங்காவிற்கு சுத்திகரிக்கப்பட்ட நீரை வழங்கும் கடலுக்கு அடியில் உள்ள குழாய்களில் கசிவுகள் கசிந்திருப்பதால் பயனீட்டாளருக்கான சுத்திகரிக்கப்பட்ட நீரின் விநியோகத்தையும் பாதிக்கிறது என்றும் ஷரிகாட் ஆயிர் டருல் அமான் சுட்டிக்காட்டியது. சட்டவிரோத குடியேறிகள் மீது குற்றச்சாட்டு கொண்டு வராமல் அவர்களது தாயகத்திற்கு அனுப்பும் திட்டம் வரும் மார்ச் 1ஆம் தேதி முதல் தொடங்கி செயல்படுத்தப்படும் என்று உள்துறை அமைச்சர் டத்துஸ்ரீ சைஃபுடின் நசுத்தியான் இஸ்மாயில் தெரிவித்திருக்கிறார். நேற்றைய அமைச்சரவை கூட்டத்தில் அங்கீகரிக்கப்பட்ட தீர்மானத்தின் அடிப்படையில் தங்களின் சொந்த நாடுகளுக்கு திரும்ப விரும்பும் ஆவணமற்ற குடியேறிகள் தாங்கள் புரிந்த குடிநுழைவு குற்றங்களுக்கான அபராதத்தை செலுத்திய பின்னர் அவ்வாறு செய்ய அனுமதிக்கப்படுவார்கள் என்று அவர் தெரிவித்தார். செல்லுபடியாகும் பயண ஆவணங்கள் இல்லாமல் நாட்டிற்குள் நுழைவது, நிபந்தனைகளை மீறுவது மற்றும் அதிக காலம் தங்கியிருப்பது உட்பட ஒவ்வொரு குடிநுழைவு குற்றத்திற்கும் 300 ரிங்கெட் முதல் 500 ரிங்கெட் வரை அபராதம் விதிக்கப்படும் என சைஃபுடின் கூறினார். முதலாளிகள் தங்கள் தொழிலாளர் தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு ஏதுவாக ஆவணமற்ற வெளிநாட்டு தொழிலாளர்களுக்கு விண்ணப்பிக்க வகை செய்யும் தொழிலாளர் மறுசீரமைப்பு திட்டத்தை அரசாங்கம் முன்னதாக அமல்படுத்தியிருந்தது. இத்திட்டம் கடந்த ஆண்டு டிசம்பர் 31ஆம் தேதி முடிவடைந்தது. வெளிநாட்டு தொழிலாளர்களுக்கான அனுமதி முடக்கம் குறித்து கருத்துரைத்த சைஃபுடின், விவசாயம், உற்பத்தி, கட்டுமானம் மற்றும் சேவைகள் அதாவது உணவகங்கள் போன்ற முக்கியமான துறைகளுக்கு வெளிநாட்டு மனித ஆற்றல் போதுமானதாக இருப்பதால் அந்த முடக்கத்தை நீக்க வேண்டிய அவசியமில்லை என்றார். சட்டிச்சோறு, திருவிழா சாப்பாடு, ரொட்டி, சன்னை, ஆட்டுக்கறி என விதவிதமான உணவுகளை ருசிக்க வேண்டுமா? வாருங்கள். இளம்பெண் ஒருவரை கொலை செய்ததாக சந்தேகிக்கப்படும் ஆடவனை கைது செய்ய முயன்ற போலீஸ்காரர்களை பாராங்கத்தியால் தாக்க முயன்றதால் அவன் சுட்டுக் கொல்லப்பட்டான். 2 நாட்களுக்கு முன்பு பத்தாலிங் ஜெயாவில் சுங்காய் வேயில் கத்தியால் 8 முறை குத்தப்பட்டு கடுமையான காயத்திற்குள்ளான 19 வயது பெண் மரணமடைந்ததை தொடர்ந்து சந்தேக பேர் வழியை தேடி தாமான் புக்கிட் சுபாங் அடுக்குமாடி வீட்டிற்கு நேற்று போலீசார் சென்றபோது அந்த நபர் பாராங்கத்தியினால் போலீஸ்காரர்களை தாக்க முயன்றதாக ஸ்லாங்கூர் போலீஸ் தலைவர் கமிஷனர் டத்து ஹுசேன் ஒமார் கான் தெரிவித்தார். இதனால் வேறு வழியின்றி தங்களின் தற்காப்புக்காக போலீசார் அந்த சந்தேக பேர் வழியை நோக்கி சுட வேண்டிய சூழ்நிலைக்கு உள்ளானதாக அவர் கூறினார். சம்பவம் நிகழ்ந்த இடத்திலேயே அந்த நபர் மரணமடைந்தார். குற்றவியல் சட்டத்தின் 307வது பிரிவின் கீழ் கொலை செய்ய முயன்றதாக இந்த விவகாரம் வகைப்படுத்தப்பட்டதாக ஹுசேன் விவரித்தார். மேலும் அந்த சந்தேக பேர்வழி பயன்படுத்திய 28 சென்டிமீட்டர் நீளமுள்ள பாராங்கத்தையும் பறிமுதல் செய்யப்பட்டதாக அவர் கூறினார். கடன் கொடுத்த பணத்தை திரும்ப பெறுவதில் சிக்கலா? உங்களுக்கு ஆலோசனை வழங்கி பணத்தை மீட்டுக் கொடுக்க தயாராக இருக்கிறது S7 ரிகவரி சென்ட்ரியான் பர்ஹாட். இது ஒரு உரிமம் பெற்ற கடனை மீட்டு தரும் சேவை நிறுவனம். உடனே அணுகுங்கள். மர்சேங் அரசாங்க கிளினிக்கில் உள்ள நாற்காலியில் 5 வயது சிறுமியின் கால் சிக்கிக் கொண்டதை தொடர்ந்து அதனை விடுவிப்பதற்கு தீயணைப்பு வீரர்களின் உதவி நாடப்பட்டது. ஜமாலுவாங் சுகாதார கிளினிக்கில் இந்த சம்பவம் நிகழ்ந்ததாக மர்சிங் தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறை நடவடிக்கையின் அதிகாரி முகமது ஜைனுடின் அகமட் தெரிவித்தார். அந்த கிளினிக்கில் மருத்துவ பரிசோதனைக்கு வந்திருந்த தமது கர்ப்பிணி தாயாருடன் அந்த சிறுமி வந்திருந்தார்.
தொடர் நாற்காலியில் விளையாடிக் கொண்டிருந்த அந்த சிறுமியின் கால் 2 நாற்காலிக்கிடையே சிக்கிக் கொண்டதால் காலை எடுக்க முடியாமல் பெரும் சிரமத்திற்கு உள்ளானார். தகவல் அறிந்து அந்த கிளினிக்கிற்கு வந்த 11 தீயணைப்பு வீரர்கள் ஹைட்ராலிக் சாதனத்தை பயன்படுத்தி அச்சிறுமியின் காலை விடுவித்தனர். February 17th, 2024 ஸ்பைஸ் அரினால ஈவினிங் ஒரு நல்ல ஷோ நடக்க போகிறது. என்னுடைய ஷோ எல்லாரும் வரணும். குவாலநேராங்கிற்கு அருகே ஜலான் ஃபெல்டா லுபோ மிர்பாவில் உள்ள ஒரு வீட்டில் சலவை இயந்திரத்தில் சிக்கிய 4 வயது சிறுமியை கிடா தீயணைப்பு வீரர்கள் வெற்றிகரமாக மீட்டனர். இச்சம்பவம் தொடர்பில் நேற்று மாலை மணி 3:53 அளவில் அவசர அழைப்பு கிடைக்கப்பட்டதை தொடர்ந்து உடனடியாக சம்பவம் நிகழ்ந்த இடத்திற்கு குவாலநெராங் தீயணைப்பு நிலையத்தைச் சேர்ந்த தீயணைப்பு வீரர்கள் அனுப்பி வைக்கப்பட்டதாக குவாலநெராங் தீயணைப்பு மற்றும் மீட்பு நிலையத்தின் தலைவர் முகமது அமினுடின் மாட் கோசாலி தெரிவித்தார். தீயணைப்பு வீரர்கள் சிறப்பு கருவிகளை பயன்படுத்தி குழந்தையை அந்த இயந்திரத்தின் உலர வைக்கும் பிரிவிலிருந்து வெளியே மீட்டனர். காயம் ஏதும் ஏற்படாத அந்த சிறுமி பத்திரமாக அவரது குடும்பத்தினரிடம் ஒப்படைக்கப்பட்டார். சிம்பங் அம்பாட் சிபராங் பிராய் சிலாத்தான் அருகே ஜனவரி 14ஆம் தேதி இரவு 9:40 மணி அளவில் குடியிருப்பில் ஒன்றில் சேதம் விளைவித்ததற்காக 23 ஆண்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அண்டை வீட்டு சிசிடிவி பதிவில் பதிவான 59 வினாடி காணொளி வைரலானதை தொடர்ந்து அந்த ஆடவர்கள் ஆயுதங்களை கொண்டு குடியிருப்பை சேதப்படுத்துவதை காண முடிகிறது. இதனைத் தொடர்ந்து கிடைத்த 6 போலீஸ் புகார்களை கொண்டு விசாரணைக்கு உதவுவதற்காக 23 உள்ளூர் ஆடவர்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். இதனைத் தொடர்ந்து விசாரணைக்கான ஆவணங்களை பினாங்கின் துணை அரசு வழக்கறிஞருக்கு அனுப்பப்பட்ட நிலையில் 7 சந்தேக நபர்கள் மீது குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டுள்ளது. மேலும் 4 நபர்கள் வழக்கு விசாரணைக்கு சாட்சிகளாக நியமிக்கப்பட்டதோடு 12 பேர் எந்த குற்றச்சாட்டுகளையும் எதிர்கொள்ளாமல் விடுவிக்கப்பட்டுள்ளனர். இதனிடையே அந்த 7 சந்தேக நபர்களும் ஜனவரி 23ஆம் தேதி மேஜிஸ்திரேட் நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டனர். மேலும் பல ஆன்மீக செய்திகளுக்கு வணக்கம் மலேசியாவுடன் இணைந்திருங்கள். எங்கும் எப்போதும் வணக்கம் மலேசியா. நான் மகேந்திரன் அறிவொளி.